Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Jeddah truck no entry timing for Ramadan 2024. Traffic police வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க Jeddah timing for Ramadan timing for no entry timing for Ramadan. இப்போ இந்த வீடியோவில் அதை கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணுறது வந்து நோ என்ட்ரி டைமிங் மட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து நம்ம வந்து என்ட்ரி டைமிங் வந்து எடுத்துக்கிறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், Sunday to Thursday, water tank and Baldia truck 24 hours allowed to Jeddah. There is no entry for water tank and Baldia truck in Jeddah. 24 hours allowed. 24 மணி நேரம் Sunday to Thursday அவங்க ஓட்டிக்கிறலாம். நெக்ஸ்ட் வந்து ஆல் ட்ரக்ஸ், ட்ரெய்லர்ஸ், மிக்சர், பம்ப், கிரெயின், எல்லா வண்டியும், ஆல் டைப் ஆஃப் ட்ரக்ஸ், பெர்மிட் இல்லாத வண்டி, ட்ரக் பெர்மிட் இல்லாத வண்டி, ஆல் டைப் ஆஃப் ட்ரக்ஸ் சண்டே டு தேர்ஸ்டே. ஃபஸ்ட் இன்டர்வல்னால் 9 AM to 7 PM நோ என்ட்ரி. அப்புறம் திருப்பி செகண்ட் இன்டர்வலில் வந்து ஆல் டைப் ஆஃப் ட்ரக்ஸ் சண்டே டு வெனஸ்டே. செகண்ட் இன்டர்வல் 9 PM to 1 PM 1 AM நோ என்ட்ரி. All type of trucks without permit Thursday second interval 9 PM to 3 AM no entry. இப்போ all type of trucks Friday and Saturday evening first interval, ஈவினிங் வந்து 4 PM to 7 PM not allowed. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெர்மிட் இல்லாத வண்டிக்கு. பெர்மிட் இருக்க வண்டிக்கு there is timing, இந்த பெர்மிட்டில் இருக்கும் டைமிங். இது வந்து பெர்மிட் இல்லாத எல்லா ட்ரக், ட்ரெய்லர், மிக்சர், கிரெயின் எல்லா வண்டிக்கும். இப்போ ஃப்ரைடே செகண்ட் இன்டர்வல் நைட் 9 PM to 3 AM, 9 PMலேருந்து நெக்ஸ்ட் டே 3 AM வரைக்கும் நோ ட்ரக்ஸ் அலவுட் இன் ஜித்தா. இப்போ வந்து சாட்டர்டேக்கு வந்து 9 PM to 1 AM, நெக்ஸ்ட் டே 1 AM வரைக்கும் நாட் அலவுட் வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது டவுட்னா இப்போ வர இமேஜில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அரபியில், இது உங்களுக்கு புரியும். அதாவது இது வந்து நோ என்ட்ரி மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதிலேருந்து நம்ம என்ட்ரி வந்து கால்குலேட் பண்ணிக்கிறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இது ஃபஸ்ட் இன்டர்வல் செகண்ட் இன்டர்வல்னு ஏன் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஃபஸ்ட் இன்டர்வலுக்கும் செகண்ட் இன்டர்வலுக்கும் கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்து அது என்ட்ரி டைம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இது வந்து பெர்மிட் இல்லாத வண்டிக்கு மட்டும். பெர்மிட் இருக்க வண்டி, அந்த மிக்சர், பம்புக்கெல்லாம் பெர்மிட் இருந்தால் அந்த பெர்மிட்டில் அவங்களோட டைமிங் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது அவங்க என்ட்ரி டைம், நோ என்ட்ரி டைம், அதில் அவங்க பெர்மிட்டில் வந்துடும். இது வந்து பெர்மிட் இல்லாத வண்டிக்கு, ட்ரக்குக்கு, சத்தா, கிரெயின் அந்த மாதிரி வண்டிக்கு மட்டும் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ளீஸ் சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ ஸோ மச்.